ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். யூனிவர்சல் அருண் ப்ரோ எடுத்த டீப் பிளாக் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த டீப் பிளாக் வீடியோவோட ஸ்டோரியை இவங்க அந்தளவுக்கு தெளிவாக சொல்ல, ஏன்னா இதோட ஸ்டோரி உங்களுக்கு தெளிவுன்னு இந்த வீடியோலையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதோட டீப் பிளாக் வீடியோட ஸ்டோரி ஷார்ட்டாக என்னான்னு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இடத்துல ஒரு பையன் லவ் ஃபெயிலியரால் சூசைட் பண்ணி இறந்து போயிருக்கான். அதை தொடர்ந்து இங்கே மர்மமான சில விஷயங்கள் தொடர்ந்து நடக்குதுன்னு, இறந்து போன அந்த பையனோட டிபார்ட்மெண்ட்டை சுற்றி நிறையா சில அமானுஷ்யமான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குதுன்னு அங்கே உள்ளவங்களாம் சொல்ல, அதை தொடர்ந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருந்தவங்க எல்லோரும் அந்த இடத்த 1 by 1 எல்லாம் காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. அதுலேருந்து இந்த டீப் பிளாக் மட்டும் ஒரு அபாண்டட் பிளேஸாகவே மாறிடுச்சு. அதை தொடர்ந்து இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக யூனிவர்சல் தமிழன் அருண் ப்ரோ வந்திருக்காரு. அப்படி இவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏகப்பட்ட இடத்த சில மர்மமான உருவங்களும் சில மர்மமான சவுண்டுகளும், அதை தொடர்ந்து சில மர்மமான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. அதை தொடர்ந்து கதவுகள் எல்லாம் பிடுங்கிக்கிட்டு கீழே விழு, ஏதேதோ அங்கங்கே கீழே விழு. இதையெல்லாம் பார்த்து அருண் ப்ரோ வேகமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு வெளில போயிட்டாங்க. இதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாகவும் ஹாரராகவும் பார்க்கலாம். சரி வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். யாரு யாரு? யாரு? செட்டி ஓட்டலாம் வந்துருக்கு. இந்த இடத்துக்கு இந்த ரூம் கொஞ்சம் அமைதியாக இருக்குது. இந்த பிளாக்கு போக போக தான் தெரியும். யார் இது? கேஸ் அங்க பாருங்க. ஒத்தா
உனக்கு இருக்கு இன்னைக்கு, உனக்கு விடவே மாட்டேன். கொன்றுவேன் சத்தியமா உன்ன. தைரியம் இருந்தா எதுவும் ஆயுதம் யூஸ் பண்ணாம என்கிட்ட மோதி பாரு. எதுக்கு இப்படி பண்ற? ஓகே கைஸ், அது அமைதியாயிருச்சு, நம்ம கிளம்பலாம். ஓகே, see you guys, bye. நானும் என் வீட்டுக்கு போறேன். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான தட்டி விடுங்க.